பெருமை மிக்க ரோஜா ஒரு காலத்தில் வெகு தொலைவில் உள்ள ஒரு பாலைவனத்தில் ஒரு ரோஜா தனது அழகான தோற்றத்தை பற்றி மிகவும் பெருமையாக இருந்தது அதன் ஒரே புகார் ஒரு அசிங்கமான கற்றாழைக்கு அடுத்ததாக வளர்கிறது என்பதுதான் ஒவ்வொரு நாளும் அழகான ரோஜா கற்றாழையை எப்பொழுதும் அவமதித்துக் கொண்டே இருக்கும் அதன் தோற்றத்தை வைத்து அதை கேலி செய்து கொண்டே இருக்கும் அருகில் இருந்த மற்ற அனைத்து செடிகளும் ரோஜாவை உணர வைக்க முயன்றன ஆனால் அது தன் தோற்றத்தை பற்றி மிகவும் நெகிழ்ந்து போனது ஒரு கடுமையான கோடையில் பாலைவனம் வறண்டு போனது மேலும் தாவரங்களுக்கு தண்ணீர் இல்லை ரோஜா விரைவில் வாட ஆரம்பித்தது அதன் அழகான இதழ்கள் காய்ந்து பசுமையான நிறத்தை இழந்து விட்டன கற்றாழையை பார்த்தபோது சிட்டுக்குருவி கொஞ்சம் தண்ணீர் குடிப்பதற்காக கற்றாலைக்குள் தன் கொக்கை தேய்ப்பதை கண்டது வெட்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று ரோஜா இடம் கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்று கேட்டது கனிவான கற்றாலை உடனடியாக ஒப்புக்கொண்டது கடினமான கோடையில் அவர்கள் இருவரும் ஒருவருக்கு உதவி செய்து நண்பர்களாக இருந்தனர் கதையின் கருத்து யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து மதிப்பிடாதீர்கள்